ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு ராஜ் பார்வை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு எக்ஸைட்டிங் பிளேஸ். நம்ம சென்னை பக்கத்தில் இருக்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ். ஆமாங்க, நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க. இது வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம், அதாவது வேடந்தாங்கல் பேர்ட் சாங்சுரி. இது எங்கே இருக்குன்னா, நம்ம செங்கல்பட்டுலேருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தூரம், நம்ம தாம்பரத்துலேருந்து சுமார் 55 கிலோமீட்டர் தூரத்துலேயும் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம், வேடந்தாங்கல்ங்கிறது பறவைகள் பல இடத்துலேருந்து வரும்னு நம்ம ஈவன் ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்து பார்த்துருப்போம். ஸோ அந்த இடத்த தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ண பாருங்கள். வாங்க, நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படி லைக் பண்ணிக்கோங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஹாய், வெல்கம் பேக். ஸோ இந்த வேடந்தாங்கல் பேர்ட் சாங்சுரி இது பார்த்திங்கன்னா அப்படின்னு சொன்ன மாதிரி நம்ம செங்கல்பட்டுலேருந்து ரொம்பவும் 25 கிலோமீட்டர் பக்கத்துலேயே இருக்குது. இது இன்னும் கரெக்டாக சொல்லணுன்னா நம்ம அச்சரப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த இடத்துக்கு வரணுன்னா நம்ம செங்கல்பட்டுலேருந்து டேரெக்டாக பஸ்ஸு கிடைக்கும், இல்லை தாம்பரத்துலேருந்து பஸ்ஸு வரும் உங்களுக்கு. சப்போஸ் உங்கள்கிட்ட ஓன் வெஹிக்கிள் இருந்தால் தாராளமாக வரலாம். இது மண்டே டு சண்டே எல்லா நாளும் திறந்துருக்கும். மார்னிங் 6 AM ஈவினிங் 6 PM வரை வந்திருக்கும். ஸோ வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு பைனாக்குலர் இருந்தால் மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் பார்க்க போகிற பேர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருக்கும். ஸோ உங்களுக்கு வியூ கிளியராக கிடைக்கணுன்னா நீங்கள் ஒரு பைனாக்குலர் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை உங்கள்கிட்ட பைனாக்குலர் இல்லைன்னா அங்கேயே ஒரு 100 ரூபாய்க்கு அவங்க ரெண்ட்டு தராங்க. ஸோ அதை நீங்கள் வாங்கிட்டு முடிச்சுட்டு போகும்போது ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்க போகிற பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே கனடா, சைபீரியா, பங்களாதேஷ், பர்மா, ஆஸ்திரேலியா, ஸோ பல நாட்டிலேருந்து வரும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சீசன் எடுத்திங்கன்னா ஒரு நவம்பர் டு மார்ச் ஒரு நல்ல ஒரு பீக் சீசனாக இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் வந்திங்கன்னா நம்ம சென்னை கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மற்ற நேரத்துக்கு ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம பசங்களோட ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் நீங்கள் நவம்பர், டிசம்பர், ஜனவரி வரும்போது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்மளால் ஒரு கிளைமேட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் தாராளமாக ஒரு 3 to 4 ஹவர்ஸ் இங்கே ரிலாக்ஸ் பார்த்துட்டு போகலாம். ஸோ இங்கே நீங்கள் பார்த்திங்கன்னா அது ஒரு 400 ஆண்டுக்கு முன்னாடி பல்வேறு நாட்டிலேருந்து இந்த பறவைகள் இருக்குது. ஸோ இது ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு பேர்ட் சாங்சுரி சொல்லலாம். ஸோ இங்கே என்ன மாதிரி பறவை வரும்னா, கிழுவை, ஊசிவால் வாத்து, தட்டைவாயன், பச்சைக்காளி, ஸோ இந்த மாதிரி பல விரங்கும் உள்நாட்டு பறவைகளும் இருக்குது. உன்னிக்கொக்கு, சின்ன கொக்கு, கூழைக்கடா, மஞ்சள் மூக்கு நாரை, பாம்புத்தாரை, மடையான், நத்தை குத்தி நாரை, கொண்டை நீர்க்காகம், ஸோ பல பறவைகள் பார்த்திங்கன்னா இங்கே நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் வேடந்தாங்கல் பற்றி ஒரு பொதுவான கருத்து. இங்கே வரும் பறவை பார்த்திங்கன்னா எதுவுமே இனப்பெருக்கம் செய்வதில்லை. ஏன்னா ஒரு பறவை இனப்பெருக்கம் செஞ்சிச்சுன்னா அது தாய்நாடாயிடும். ஸோ ஒரு பறவை இந்தியாவில் இனப்பெருக்கம் செஞ்சுன்னா அது இந்திய துணைக்கண்ட பறவை தான் வரும். ஆனால் வேடந்தாங்கல் வர அந்த யூரோப் பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஊசிவால் வாத்து, உள்ளான், பழுப்பு வாலாட்டி, அப்புறம் ப்ளூ விங் டீல், இதெல்லாம் அந்த ஐரோப்பிய பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா அந்த நாட்டில் அந்த குளிர்காலத்தை தவிர்க்கிறதுக்காக மைக்ரேட் ஆகி இங்கே வருது. ஸோ இதனால் இங்கே இனப்பெருக்கங்கிறது இல்லாத இது மைக்ரேஷன் பேர்ட்ஸாக தான் கருதப்படும். அப்புறம் வேடந்தாங்கல் பற்றி ஒரு சுவையான விஷயம். பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வேடந்தாங்கல் ஒரு சிறகின்னு ஒரு பறவை சொல்லப்பட்டு இறந்துருக்கு. அதோட காலில் பார்த்திங்கன்னா மாஸ்கோன்னு பதிக்கப்பட்ட ஒரு வளையம் இருந்திருக்கு. ஸோ அதுலேருந்து பார்க்கும்போது அது சைபீரியாவிலேருந்து அனைவரும் ஒரு பறவையாக இருக்குமோன்னு ஒரு கருத்து இருக்குது. ஸோ பட் இது உண்மையாக இல்லை, இன்னும் சுவையான கருத்தும் இருக்கும். ஆனால் 2014 ஆண்டுக்கு மட்டும் சுமார் 35,000 பறவைகள் இங்கே செஞ்சுருக்கா ஒரு ரெக்கார்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கடந்த 10 வருஷத்தில் சுமார் 1.5 லட்சம் மக்கள் இங்கே பார்வையிட்டிருக்காங்கன்னு நமக்கு ஒரு கருத்து இருக்குது. ஸோ தொடர்ந்து மக்கள் வராங்க. சில மாணவர்கள், சிறுவர்கள் குடும்பமாக ரசிக்கிறாங்க. ஸோ ஒரு நல்ல பிளேஸ். ஸோ நீங்களும் வாங்க, உங்கள் குடும்பத்தோடு வாங்க, ரசிங்க, என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். தேங்க்யூ வெரி மச். நிகழ்ச்சியில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு என்கரேஜ் பண்ணுங்கள்.
தேங்க்யூ வெரி மச்.